நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆண்ட்ராய்டு மொபைலில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, நீங்கள் உங்கள் ஃபோனில் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வாட்ஸ்அப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாட்ஸ்அப்பில் ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செட்டிங் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செட்டிங் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதில் ஒரு சில விஷயங்களை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். ஸோ தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வழக்கம் போல் வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி தமிழ் டெக் செஞ்சுட்டு ஒரு டெலிகிராம் அக்கௌண்ட் இருக்குது. அதோட லிங்க் நான் கீழே கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டா ஜாயின் பண்ணிங்க. ஒருவேளை நீங்கள் யூடியூபோட நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணீங்கன்னா டேரெக்டாக அங்கே கேட்ச். இப்போ என்ன பண்ணலாம்? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வாட்ஸ்அப்பில் நம்ம நிறைய காண்டாக்டை வந்து ஆட் பண்ணி வச்சுருப்போம். அப்படி ஆட் பண்ணும்போது ஒரு சில நபர்கள்ட்ட இருந்து தேவையில்லாத மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்கும், அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். பட் அந்த நபரை வந்து நம்மளால் பிளாக் பண்ண முடியாது, ஏன்னா அவரும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நபர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு பதிலாக அவர்கிட்ட இருந்து வரக்கூடிய மெசேஜை நம்ம என்ன பண்ணலாம்? மியூட் பண்ணி வைக்கலாம். ஸோ இந்த மியூட்டை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியப்படுத்த போகிறேன். தெரிஞ்சுக்கோங்க. வழக்கம் போல் உங்களுடைய ஆண்ட்ராய்ட் ஃபோனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்க. சரி, வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணியாச்சு. இந்த மியூட்டை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தெரியப்படுத்த போகிறேன். சேட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய காண்டாக்டை நீங்கள் பார்க்கலாம். அவங்க கூட நீங்கள் சேட் பண்ணியிருப்பீங்க ஏதாவது ஒரு டயத்தில். இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு காண்டாக்டை நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டேன், முழுமையாக ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த காண்டாக்ட்லேருந்து உங்களுக்கு அடிக்கடி மெசேஜ் வருது. ஸோ இந்த மெசேஜை நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டயத்தில் படிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. பிஸியாக இருக்க டயத்தில் இந்த மெசேஜ் சும்மா நமக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அந்த காண்டாக்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் டாப் ரைட்டில் பார்த்தீங்கன்னா 3 டாட், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மியூட் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் 8 மணி நேரம், ஒரு வாரம், ஆல்வேஸ், இந்த மாதிரி 3 விஷயங்களை இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. சூஸ் பண்ணிக்கிட்டு கீழே பார்த்துங்க ஷோ நோட்டிஃபிகேஷன், இதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிடலாம். செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுத்துட்டீங்கன்னா ஒரு வாரத்துக்கு இவர் அனுப்பக்கூடிய மெசேஜ் உங்களுக்கு சும்மா டிஸ்டர்ப் பண்ண பட் நோட்டிஃபிகேஷன் மொபைலில் காட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு செட்டப்பை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செட் பண்ணலாம். பேக் போயிடுவோம். இப்போ சேட்ஸ்ன்னு இருக்கா பாருங்க. நான் ஒரு காண்டாக்டை வந்து மியூட் பண்ணனா பக்கத்தில் பாருங்க டேட்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. டேட், மந்த்து, அப்புறம் இயர், இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர் வந்து டிஸ்பிளே ஆகுது. அதில் ஒரு கோடு இதாங்க மியூட். சரிங்களா? இது ஒரு மெத்தட். இன்னொரு மெத்தட், ஸ்டேட்டஸையும் நீங்கள் மியூட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா என்னுடைய ஸ்டேட்டஸில் ஒரு 2 பேர் வந்து டிஸ்பிளே ஆகுது. அதில் ஒருத்தரை வந்து நான் மியூட் பண்ணுறேன். எப்படி மியூட் பண்ணுறேங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். ஜஸ்ட் பிடிச்சி இப்படி தவிர அழுத்தும் போது மியூட் நபருடைய பேர் கீழே என்ன அப்படிங்கிறத நீங்கள் படித்து பார்த்து மியூட் கொடுத்து, அதாவது வாண்ட் அப்பியர் அண்டர் ரீசெண்ட் அப்டேட்ஸ் எனிமோர். ஸோ இந்த நபருடைய ஸ்டேட்டஸ் ரீசெண்ட் அப்டேட்ஸில் டிஸ்பிளே ஆகாது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இப்போ மியூட் கொடுத்து பார்ப்போமா? மியூட் கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் மியூட்டட் அப்டேட்ஸ் அப்படின்னு ஒரு டிஸ்பிளே ஆகுது. பக்கத்தில் ட்ராப் டவுன் ஆரோ இருக்கு. அதை நம்ம டேப் பண்ணோன்னா நீங்கள் யாரை மியூட் பண்ணீங்களோ ஸ்டேட்டஸில் அது அந்த நபருடைய நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். மறுபடியும் அதை நீங்கள் ப்ரெசென்ட் ஹோல்ட் பண்ணுங்க. பண்ணிட்டு அன்மியூட் கொடுத்துக்கலாம். மறுபடியும் நீங்கள் ரீசெண்ட் அப்டேட்ஸில் டிஸ்பிளே பண்ணணும்னா அன்மியூட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி டிஸ்பிளே ஆயிடுச்சா? அப்போ மியூட்டை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரியப்படுத்திருக்கேன். நீங்களும் உங்கள் வாட்ஸ்அப்பில் பயன்படுத்து. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை நீங்கள் ரொம்ப பொறுமையாக நீங்கள் வாட்ச் பண்ணியிருப்பீங்க. வாட்ஸ்அப்பில் இந்த மியூட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ இந்த செட்டப் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் மறக்காம கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். பயனுள்ள வீடியோவாக இருந்தால் 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதோட பலனை அனுபவிக்கட்டும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா வழக்கம் போல வீடியோ கீழே சிவப்பு கலர் பட்டன், பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான். ஸோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா அன்லைக் பண்ணுங்க.